வெளியில படுத்துச்சு. யானை யானை அழகான யானை அழகரும் சக்கரும் மேருவானை பத்தி கண்பம் கண்ணு மூடி இருக்கா கண்ணு குளிக்க வைக்கிறாங்கடா. ஆமா ஆமா. அது நகத்தெல்லாம் வெட்டாதா? ஓகே ஓகே. அது கால் பார்த்தீங்களா? நகமே இல்லை தாங்க. அதான் தாங்க முன்னாடி இருக்குல்ல வாய்க்கில் இப்போ அங்கே தான் இருக்குல்ல அதுதான் நகம். அது நடக்கும்போதே அது தெரிஞ்சு நடந்ததில்ல கீழே இதுதான் அங்கே நல்லா இருக்குதுக்கா. நடந்து